கைப்புள்ள எனக்கு கிரில் சிக்கன் வேணும்னு சொல்லிட்டு மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சால்ட்டு, லெமனு, அப்புறம் மிளகு சீரகம் அதெல்லாம் போட்டு சும்மா அடின்னு அடிச்சுட்டு ஒரு சிக்கனை எடுத்து அந்த சிக்கன் மேலே கோடு கோடாக போட்டு அந்த சிக்கனை தூக்கி அந்த மசாலாவில் போட்டு அதாவது கொஞ்சம் நேரம் அடின்னு அடிச்சுட்டு அந்த கிரில் பிளேட்டை எடுத்து அது மேலே அதை வச்சு அது மேலே எண்ணெய் தடவி தூக்கிட்டு கொண்டு போய் மைக்ரோ ஓவனில் வச்சு ஒரு 1 மணி நேரம் செஞ்சு பார்த்தா கிரில் சிக்கன் ரெடி.